ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சென்னை மூலக்கடையில் இருக்கிற வெங்கடேஸ்வர சர்வீஸ் சென்டர். இவங்க சேல் பண்ணுறாங்க, செகண்ட் ஹேண்ட்லேயே கொடுக்குறாங்க, சர்வீஸும் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ போகலாம். 11,500 உங்களுக்கு வாஷிங் மிஷின்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆட்டோமேட்டிக்ஸ் எல்லாமே வந்திருக்கு. எல்ஜி, வேர்ல்பூல், அந்த வோல்டாஸ் ஃப்ரண்ட் லோடு, அப்புறம் வோல்டாஸில் டாப் லோட் ஒன்று வந்துருக்கு. ஓகேங்களா, 6 kg 6.5 kg இருக்குது. செமி ஆட்டோமேட்டிக்லேயும் எல்லா மாடலும் இருக்குது. சரிங்களா. ஸோ நடுவில் ஃபுல்லாக டிமாண்ட் இருந்தது, இப்போ மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு ஃபுல்லாகவே. சரிங்களா. ஸோ ஸ்டாக் எல்லாமே இருக்குது ரெடியாக. ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வேணும், இப்போ ரெடியாக இருக்குது, வந்து பார்த்து கற்றுக்கலாம். அது மாதிரி 8.5 kg டிசிஎல் வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடே இருக்குது இப்போ.